கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சங்கொண்டு எழுதா ஒரு ஓமை நீ. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அழகியல்களையும் கம்பன் தன்னோட கவிதைகளையும் பாடல்களையும் எழுதியிருக்காரு, சொல்லியிருக்காரு, பாடியிருக்காரு. அப்படி கம்பனே சொல்ல வந்து கூச்சப்பட்டு இவ அழகில் மயங்கி சொல்ல முடியாத, சொல்ல விரும்பாத ஒரு விஷயத்தை, ஒரு அழகி அழகுக்கெல்லாம் அழகு தான் இவ அப்படிங்கிறத இந்த பாடல் வரிகளில் சொல்லியிருக்காங்க. குறுமுகில்கள் அழகிய சிறிய மேகக்கூட்டங்கள். சிறுமுகை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம், பட்டுகளுக்கு ரொம்பவே பெயர் போன ஒரு நகரம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கை அழகுகளையும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த சிறுமுகை குறுமுகில் அப்படின்னு வச்சு ஒரு ரைமிங்காக அந்த பாடல் நம்மளுடைய சீதாராமம் படத்தில் வந்திருக்கு. விஷால் சந்திரசேகரோட இசையில் இந்த பாடலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாடல் வரிகளுடைய எக்ஸ்பிளனேஷன் தான் இது. இது லிரிக்ஸ் மீனிங் எக்ஸ்பிளைன் சிம்பிளி. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, நீங்கள் நான் எந்த மொழியில் இருந்தாலும் உலகத்தில் அந்த மொழியில் வழியான பாட்டோட தமிழ் அர்த்தங்களை இல்லைன்னா ஆங்கில அர்த்தங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் கமெண்டில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அதோட ஆங்கிலம் இல்லை தமிழ் அர்த்தத்தை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இது லிரிக்ஸ் மீனிங் எக்ஸ்பிளைன் சிம்பிளி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார், மழை கொண்டு கவிதை தீட்டினார். குறுமுகில்கள் நீர்த்துளிகள், சிறுமுகைகள் சிறிய மொட்டுக்கள். அழகிய நீர்த்துளிகளை சின்னஞ்சிறு மலர்களில் யார் தூவிவிட்டார்கள். பனிபடர்ந்த அம்மலர்களை காண மலையே கவிதையாய் வந்திருக்கின்றனவே. இளம்பிறையினை இதழ் இடையினில் யார் சூட்டினார், சிரித்திடும் சிலையை காட்டினார். இளம்பிறை நிலா, இதழ் உதடு, நிலவு மாதிரி அழகிய வெண்மையான பற்களை இந்த அழகிக்கு யார் சூட்டியிருப்பாரு. அவள் பற்களால் சிரித்தால் சிலையாய் காட்சி தருகிறாள். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை. எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை. இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை. என் சின்ன நெஞ்சின் மீது இன்ப பாரமே ஏற்றி வைத்ததார். சர்க்கரை பாறைய எறும்புகள் தூக்கிட்டு போகுது, இதயம் காதலை சுமக்குது. சின்ன நெஞ்சில் இவ்வளவு பெரிய பாரத்தை ஏற்றி வச்சது யாரு? குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார், மலை கொண்டு கவிதை தீட்டினார். இளம்பிறையினை இதழ் இடையினில் யார் சூட்டினார், சிரித்திடும் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை. இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை. என் சின்ன நெஞ்சின் மீது இன்ப பாரமே ஏற்றி வைத்ததார். அழகான நீர்த்துளிகளை சின்னஞ்சிறு மொட்டுக்கல்லை தூவி விட்டாங்க. மழையை வர வச்சு கவிதையை படைச்சிருக்காங்க. நிலவு மாதிரி வெள்ளை நிற பற்களை கொண்ட அழகிய சிலையை படைச்சிருக்காங்க. அவளை சிரிக்க வைக்கிறாங்க. அவள் சிரிக்கும்போது சில சிரிக்கிற மாதிரியே இருக்குது. இதையெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மனசு பாரமாக இருக்குது. சர்க்கரை பாறையை எறும்புங்கள்லாம் சேர்ந்து தூக்கிட்டு போகிற மாதிரி நான் ஒத்த ஆள், என்னோடய சின்ன மனசில் காதல் அப்படிங்கிற பாரத்தை தூக்கி வச்சிருக்காங்க. என்ன அழகான கவிதை! ஒரு பெண்ணை பார்த்த உடனே இதெல்லாம் மனசில் தோணும் இல்லையா? நீங்கள் காதலிச்சிருக்கீங்களா? நீங்கள் காதலிச்சிங்கன்னா உங்கள் காதலியோட இல்லை காதலனோட அதை நினச்சி பாருங்கள், உங்களுக்கும் கவிதை வரும். சரி வாங்க அடுத்த ஸ்டான்ஸாக போகலாம். குயில் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததார். தரை இறங்கி வந்து ஆடுகின்றதே நிலாவை கூட்டி வந்ததார். குயில்களும் மயில்களும் பார்க்கிற வெண்ணிலவை வானத்தோடு வரைஞ்சது யாரு?
அந்த நிலவே தரையில் இறங்கி வந்து ஆடுதே, அதை யார் கூட்டிகிட்டு வந்திருப்பா? கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓர் உவமை நீ. கம்பன் தன் வாயால் சொல்ல வந்து பின்வாங்கி எழுதாமல் விட்ட ஒரு உவமை இவள். வர்ணம் சேர்க்கும்போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. வண்ணங்களை சேர்க்கும்போது ஏற்படும் போதையால் வராமல் வரையாமல் விடப்பட்ட ஓவியம் இவள். எல்லோரா சிற்பங்கள் உன்மீது காதலுறும், உயிரே இல்லாத கல்கூட காமமுறும். எல்லோரா சிற்பங்களுக்கு இவள் மேல் காதல் வரும், கல்கூட இவளை பார்த்ததும் காமம் பெறும். உன்மீது காதல் கொண்ட மானுடன்தான் என்ன ஆகுவான்? இவளை காதலித்த காதலிக்கும் மனிதன் என்ன ஆவானோ? குயில்கள் மயில்கள் குயில்கள் காணும் வெண்ணிலா, வானோடு தீர்த்தி வைத்ததார், தர இறங்கி வந்து ஆடுகின்றதே நிலாவை கூட்டி வந்ததார். கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சங்கொண்டு எழுதா ஓர் உவமை நீ. வர்ணம் சேர்க்கும்போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்கள் உன்மீது காதலுறும், உயிரே இல்லாத கல்கூட காமமுறும். உன்மீது காதல் கொண்ட மானுடன்தான் என்ன ஆகுவான்? குயில்களும் மயில்களும் வானத்தில் பார்த்து ஆடுற வெண்ணில நிறவை அங்கே வரைஞ்சி வச்சது யாரு? அதை பூமிக்கு கூட்டிட்டு வந்து ஆட வச்சது யாரு? ஆயிரம் அழகியல்களை பாராட்டி பாடிய கம்பன் கூட பாட வந்து வெக்கப்பட்டு பின்வாங்கி பாடாமல் விட்ட ஓமை இவள். வண்ணங்களை கலக்கும்போது வரத போதையால் இவளை பார்த்து அந்த போதையால் வரையாமல் விடப்பட்ட ஓவியம் இவள். எல்லோர சிற்பமே இவளை பார்த்து காதலிக்கும், குகையில் இருக்க கல்கள் கூட இவள் மீது காமமுறும். அப்படி இருக்கிறப்ப ஒரு சாதாரண மனுஷன் இவளை காதலிக்கிற மனுஷனானா என்ன ஆவன் சொல்லுங்க? குயில்கள் மயில்கள் குயில்கள் காணும் வெண்ணிலா, வானோடு தீட்டி வைத்ததார், தர இறங்கி வந்து ஆடுகின்றதே நிலாவை கூட்டி வந்ததார். குயில்களும் மயில்களும் பார்க்குற வெண்ணிலவை வானத்தோடு வரைஞ்சது யாரு? அந்த நிலவையே தரையில் வந்து ஆடுதே, இவரை யார் கூட்டிட்டு வந்தாங்க? உடையால் மூடி வைத்தும் ஈமைகள் சாத்தி வைத்தும் அழகால் என்னை கொள்கிறாய். ஆடை அணிந்து உடலை மூடியிருக்கிறாள், இமைகள் கொண்டு கண்களை மூடியிருக்கிறாள், இருந்தும் கொள்கிறாள் என்னை இவள் தன் அழகால். அருவி கால்கள் கொண்டு ஓடை இடையென்றாகி கடலாய் நெஞ்சம் கொள்கிறாய். அருவி போல கலகிய கால்களை கொண்டவள் ஓடை போல இடுப்பை கொண்டிருந்தாலும் மனதில் கடலளவு பெரியவளாயிருக்கிறாள். கடலில் மீனாக நானாக ஆணையிடு, அலைகள் மீதேறி உன்மார்பில் நீந்துவிடு, பேராளம் கண்டுகொள்ள 7 கோடி ஜென்மம் வேண்டும். கடலில் என்னை மீனாக மாறச் சொல்லிவிடு, அலைகள் மீது ஏறி உன்னன் மார்புக்கு வந்துவிடுவேன், உன்னில் ஆழம் கண்டுகொள்வேன். குயில் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா, வானோடு தீட்டி வைத்ததார், தர இறங்கி வந்து ஆடுகின்றதே நிலாவை கூட்டி வந்ததார். குயில்களும் மயில்களும் பார்க்குற வெண்ணிலவை வானத்தோடு வரைஞ்சி வச்சதாரு, அந்த நிலவே தரையில் இறங்கி வந்து ஆடுதே, யார் கூட்டிகிட்டு வந்திருப்பா? குயில்களும் மயங்களும் வானத்தில் நிலவை வெண்ணிலவை வரைஞ்சி வச்சு அந்த நிலவே பூமிக்கு வந்து ஆடுது, அது யார் கூட்டு வந்திருப்பா? ஆடை அணிஞ்சிருந்தாலும் இமைகள் மூடியிருந்தாலும் அவளோட உடலும் சரி கண்களும் சரி என்னை அப்படி கவர்ந்து இழுக்குதே. அருவி மாதிரி கால்களும் ஓடை மாதிரி இடுப்பும் கொண்டிருந்தாலும் இவ மனசு கடலளவு பெருசாக இருக்குது. அப்படிப்பட்ட மனசில் நான் வரணும்னா அந்த கடலில் என்னை மீனாக மாற்றிடு, அந்த அலைகளில் துள்ளி குதித்து 7 கோடி ஜென்மம் ஆனாலும் உன் மனசோட ஆழத்தை கண்டுபிடிச்சிடுவேன்.